guys, welcome back to our channel. நான் உங்கள் சஞ்சய். Balak family members நாம பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா வீடியோ போடவே இல்ல. ஒரு 2-3 வீக்ஸா வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பார்த்தீங்கன்னா ரீசன் வந்து நான் லாஸ்ட்டாக உங்கள் vlogல சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பைக் ரிவ்யூ வீடியோ தான் வந்திருக்கோம். ஸோ எல்லாரும் ஆவலாக கேட்டிருந்த RX 100 தான் வேறு லெவலில் ரெண்டு நிற்க வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இது RX 100 பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து நார்மல் கிட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜப்பான் கிட்டுங்க. ஸோ இது வந்து வேறு லெவலில் இருக்க போது. ஸோ இதோட ரிவ்யூ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு RX 100 வந்து எந்த அளவுக்கு பிடிக்குன்னா, காலேஜஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லவ் பண்ணி கிரேஸ் பண்ண ஒரு பைக்குங்க எனக்கு வந்து RX 100. எதனால் பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் டேஸில் நிறைய வாட்டி RX 100 ஊட்டியிருக்கேன். அதனோட கிளிப்ஸ் வீடியோஸ் இருந்தால் நான் அப்படியே போடுறேன் பாருங்கள். ஸோ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், ஃப்ரண்ட் வீல்லாம் தூக்கியிருப்பேன். ஸோ இதை பார்த்து நம்ம சேனலுக்கு யாரும் இன்ஸ்பிரேஷன் ஆக வேணாம். ஸோ என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த டைமில் அந்த RX 100 ரொம்ப பிடிச்சது. பட் இப்போ நான் இருக்க ஹைட்டுக்கு RX 100 எதுவுமே செட் ஆகாது. பட் நம்ம தம்பிங்க எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ எல்லோரும் RX 100 ரிவ்யூ கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா RX 100, இது வந்து ஜப்பான் கிட்டுங்க. இது நம்மளோட தம்பி, இது நம்மளோட மாப்பிள்ளை இதுங்க. ஸோ இதோட ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே, மணி 3 மணிங்க. காற்றே இல்லாத இடத்துல உட்காந்து ரிவ்யூ எடுக்கிறோம். ஸோ ஒரு 5 மணிக்கு வந்தால் நான் மேபி காற்று அடிச்சிருக்கலாம். காற்று இல்லை, பட் ஆனால் நிறைய வண்டி போயிட்டே இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தென் நம்ம டக்குன்னு கோப்ரோ வியூக்கு போயிடலாம். ரெடி, 1 2 3. I know you told your friend you're not okay, and tell me what's wrong and why you never said you felt that way. Guess you're trying to stay strong and fake a smile until I look away. But I've known you too long, it hurts to watch your blue eyes fade to gray as you fade away, as you fade away. Yeah, I'm about to fade away, cause every time I wake up I feel like it's Monday. Hey guys, then நம்ம ரிவ்யூக்குள்ளே போயிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா YAMAHA RX 100 வேறு லெவலில் 2 கலர் நின்றுருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் மாடிஃபை பண்ணியிருக்காங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரில் இருக்குங்க. ஸோ எனக்கு வந்து YAMAHAனா ஒரு லவ் கிரேஸ்ன்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பைக்குங்க YAMAHAஸில். எனக்கு இதுலேயும் 2 ஸ்ட்ரோக் இன்ஜின், 2 ஸ்ட்ரோக்னாவே ஒரு கிங்குன்னு சொல்லலாம் YAMAHAவில். எனக்கு பர்சனலாக வந்து 2 ஸ்ட்ரோக்கில் இதை வந்து ரைஸ் பண்ணி ஓட்டும் போது வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம மோஸ்ட்டாக வீடியோவில் வந்து ரிவ்யூன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம ஓட்டுறதை வச்சு தான் ரிவ்யூ சொல்ல போகிறோம். டெக்னிக்கலாக மோஸ்ட்டாக அதுவாக சடனாக எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சடனாக ரிவ்யூ எடுக்கலாம்னு பிளான் பண்ணாது. ஸோ உங்களுக்கு டெக்னிக்கலாக வேணும் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிட்ட இன்னொரு விளாகில் கண்டிப்பாக சூப்பராக சொல்லிடுறேன். ஸோ ஜப்பான் கிட்னா உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சீல் இருக்குல்ல, இன்ஜின் கேஸில் பார்த்தீங்கன்னா ஜப்பான் கிட் கொடுத்துருப்பாங்க, நேம் இருக்கும். அப்புறமேட்டு வந்து கார்பரேட்லேயும் ஜப்பான் கிட்னு இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜப்பான் கிட்னு எதுவுமே இருக்காது. ஸோ ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஜப்பான் கிட் வந்து இன்னும் ஒரு மோஸ்ட் பவர் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் இயருக்கு அப்புறம் வந்தது கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி அனுப்பிச்சுட்ருப்பாங்க. ஸோ 2 கிட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் பைக் ஓட்டி காட்டி உங்களுக்கெல்லாம் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதோட கலர் பாருங்கள், கண்ணிலே ஒத்திக்கலாம் போல் இருக்குல்ல. ஸோ இதோட கலர் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நம்ம வந்து இது நம்மளை முதலே சொல்லியிருப்பேன், இது நம்ம மாப்பிள்ளையோட வண்டி, இது நம்மளோட தம்பியோட வண்டி. நம்ம பசங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கானுங்க. ஸோ நான் அப்படியே vlog எடுத்துகிட்டு இருக்கேன், தம்பிங்களை வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ டக்குன்னு முடிச்சுட்டு போயிடலான்ட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காற்றே இல்லைங்க இந்த இடத்துல. காற்று இருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ ஓகேங்க, வரவரன்னு பேசாமல் நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்கேன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இதை உட்காந்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜப்பான் கிட்ட ஓட போகிறோம். வண்டியோட சவுண்டை கேட்டிங்கனாவே வைப் ஆகிடுவீங்க. ஒரே நிமிஷம் ஆன் பண்ணி கட்டுற பாருங்க. ஃபஸ்ட் ஸ்டார்ட் எப்பயுமே இப்படி தான் RX 100 பண்ணுவோம். சோக் லைட்டை இழுத்து பிடிச்சி ஆன் பண்ணால் அப்படி ஆன் ஆகும். எப்படி இருக்குது சவுண்ட் அப்படின்ட்டு அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள். ஓகேங்க, ஒரு ரைடை போகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. முன்னாடி ஃப்ரண்ட் வீல்லாம் தூக்கக்கூடாது, பொறுமையாக தான் போக போகிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜின் டியூன்லாம் பண்ணியிருக்காங்க தம்பிலாம். ஸோ எடுத்து அழுத்தி பிடிச்சோம்னா கொஞ்சம் இன்ஜின், ஏன்னா பழைய இது, ஆனால் பார்த்தீங்கன்னா இன்ஜின் டியூன் வந்து நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நல்ல இன்ஜின் டியூன் பண்ணிட்டீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் வரையும் சாலிடாக சூப்பராக ஓட்டலாங்க. ஏன்னா எல்லாருமே அது சொல்லுவாங்க. ஏன்னா இன்னும் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு பர்சனலாக இந்த கலர் RX 100 வந்து ரொம்ப பிடிச்சதுனால இது ரெண்டுமே நான் வச்சுருக்கேன். ரிவ்யூ கொண்டு வந்திருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஜம்முன்னு இருக்குல்ல, அப்படியே நான் அமைதியாக இருக்கேன். இந்த வண்டியோட சவுண்டை மட்டும் கேட்டு பாருங்களேன். ராஜா விட்டு கண்ணுக்குட்டி மாதிரி போயிட்டுருக்கேன். செம்ம வைப்பு கெத்துங்க. அது ஒரு மாதிரி என் ஹைட்டுக்கு இந்த வண்டி செட் ஆகலை. இல்லைன்னா கண்டிப்பாக அந்த வண்டி எடுத்து நான் வ்ளாக் பண்ணியிருப்பேன், பெரிய ரைடெலாம் போயிருக்கலாம். சரி ஓகே, நம்ம ஹைட்டுக்கு செட் ஆகலை, வேற ஒன்றும் இல்லை. அப்பா அப்படியே ஒரு மாதிரி அப்படியே ரொம்ப ஸ்பீட்லாம் போகலைங்க, 40 போகிறேன். செம்மையாக இருக்குது. ஆனால் நல்லா ஸ்பீடும் போகலாம். ஆனால் பாருங்கள், இப்போ வந்து டக்குன்னு ஒரு 60 பிடிச்சேன். பலக் ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம சேனலில் புதுசாக வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க, எனக்கு அது போதும். இது மாதிரி நம்ம புதுசாக வீடியோ நிறைய போட்டுக்கிட்டே வரலாங்க. ஜாலியாக போயிட்டு விட்டா நான் அப்படியே போய் ஒரு 5 கிலோமீட்டர் சுற்றிட்டே வந்துடலாம்னு தோணுது. தம்பி ஃபியூல் எவ்வளோ போட்டு வச்சுருக்கான்னு தெரியலையே, கால் எடுத்து. ஸோ இந்த இடத்துல ஆல்ரெடி நம்ம பைக் ரிவ்யூ நிறையா பண்ணியிருப்போம். சும்மா அப்படியே இதே இடத்துல தான் பண்ணுறேன். ஸோ வெளியே எங்கேயுமே பண்ண முடியலைங்க. நம்ம சைடு பார்த்தீங்கன்னா இதை பூலவரில் தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். நம்ம வீட்டு சைடு தான். வெளியே எங்கேயும் போனாலும் ரொம்ப பைக் அது இதுன்னு போய் வந்துட்டுருக்கு, அதனால் அங்கெல்லாம் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த ஒரு வில்லேஜ் டைம்னால், வில்லேஜ் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வில்லேஜ் தாங்க. ஸோ அதனால் அப்படியே இங்கேயே வைப்பாக ஜாலியாக ஓட்டிட்டுலாம் நீங்கள் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன். அடாடாடாடாடாடா, வேற லெவல் வேற லெவல். சவுண்டு தாங்க கேட்குதா சவுண்டு? ஐயோ மாடு போட்டுறாதீங்க, நம்ம உருவே போகிறேன். போயிடும். சாமி செம வைப்புடா. பலக் ஃபேமிலி, இந்த இடத்துல இருந்து நம்ம பைக்கை திருப்பிக்கலாம். ஸோ அப்படியே டேர்னிங் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாமா? RX அப்படி வளர்த்தோம்னா இருங்க, இருங்க. இப்போ திருப்பலாம். அப்படி வண்டி இழுக்குது பார்த்தீங்களா? வீலை லைட்டாக கிளச் விட்டு அப்படி விட்டால் வண்டி தூக்கிடும். ஆனால் பட் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டன் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். ஏன்னா இப்போ நிறையா சின்ன சின்ன பசங்களாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இன்ஸ்பயர் ஆகிடுறாங்க. ஓஹோ ஆய் துரத்துதுடா, வண்டி போயிடு. ஏன் கீரு கரெக்டாக ஷிஃப்ட் ஆகலை? அடடா, கீர் ஷிஃப்டிங். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலை எப்பயும் RX வச்சுக்கிட்டே தான் இருக்கும். கொஞ்ச நேரத்தில் கீர் ஷிஃப்ட்டே ஆகலை. நாய் வேறு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து போட்டு இருந்தாலும் போட்டிருக்கோம். சரி ஓகே, இன்னும் பிரச்சனை இல்லை, போகலாம். சஸ்பென்ஸும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் சொன்னீங்கன்னா இந்த வண்டி எடுத்து ஆல்ட்ரேட் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணால் ஒர்த்தான வண்டினே சொல்லலாம். ஆனால் செலவு வச்சதுன்னா வச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். ஏன்னா இன்ஜின் வந்து ஒரு மனுஷனுக்கு இதயம் எப்படியோ அது மாதிரி இன்ஜின் தான். ஸோ இன்ஜினில் ஏதோ ஒரு வேலை வச்சிருச்சுன்னா கரெக்டாக ரெடி பண்ணால் பிரச்சனையே இல்லை. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், எங்கே வேணால் வலுப்பு அந்த மாதிரி நெஞ்சை பிடிச்சிட்டு உட்காந்த மாதிரி இன்ஜின் பிடிச்சிட்டு உட்காந்துரும். ஸோ அதனால் RX எடுக்கிறவங்க வந்து கண்டிப்பாக பக்காவாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஒரு அப்படியே இன்னொரு அழுத்தி பிடிக்கலாமா? ஒரு ஸ்பீடு போய் பார்ப்போம். பறக்கிறாளா? சவுண்டை கேளுங்க அப்படியே. அடாடாடாடாடா, இந்த பிரேக்கிங் தான் லைட்டாக நம்ப முடியல என்னால். மற்றபடி செம்மையாக போயிட்டுருக்கேன். அடி அடி அடிப்பொடி அடிப்பொடி. சவுண்டை கேளுங்களா? வேற மாதிரி வேற மாதிரி. RX 100 லவ்வர்ஸ்க்குலாம் இது ரொம்ப பிடிச்ச சவுண்ட் தான். அப்படியே கேளுங்க, வரேன். அடிப்பொலி. பாடாடாடா, என்ன சத்தம் என்ன சத்தம். பேசாமல் நம்மகிட்ட கையில் அமௌண்ட் ரெடி பண்ணி ஒரு RX 100 செகண்ட் எடுத்து வச்சலாமான்னு தோணுதுங்க. போடா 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 போடா. அசால்ட்டுக்கு என்ன சொன்னாச்சு 80 போயிடுது. பட் 90 100லாம் பிடிக்கலாம். பட் வேணாம், தம்பி வேறு டியூன் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்கிறான். செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்பீட் போனால் திருப்பி டியூனிங் மிஸ் ஆகிடுச்சுன்னா வண்டி வந்து ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் இருக்காது. அதனால் அது வேணான்னு சொல்கிறேன். இல்லைன்னா அழுத்தி பிடிச்சிருவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100 தான் போவோம். ஆனால் அதுலேயே போகிறது வந்து ஒரு வைப்பு கொடுக்கும் பாருங்க, பட்டாசான வைப்புங்க அது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா RX வந்து ஃபெயிலியர் மாடல்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போது ராஜா தாங்க இது 2 ஸ்ட்ரோக்கில். இது நம்ம உள்ள பாருங்கள், அழகாக அங்கே நின்றுட்டு இருக்கான். தம்பிங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு RX இந்தியன் இதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கானுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா திருப்பி இந்த பைக்கை நிறுத்திடலாம். ஸோ ஓரளவுக்கு ஜப்பான் இன்ஜின் எப்படி இருக்குது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ இந்தியன் இன்ஜின் வந்து அந்த பைக்கை வந்து ஓட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பைக் அப்படியே திருப்பிடலாங்க. போய் பைக்கை நிறுத்திடுவோம். ஆவாஸ் இன்ஜின். ஆனால் பையன் பார்த்தீங்கன்னா மிரர் போட்டாமல் ஓட்டுறான். அதுதான் கொஞ்சம் சொல்லிட்டேன், மிரர் மாற்றி போட்டு தம்பி அப்படின்னா.
ஹே கைஸ் தென் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து RX100 ஜப்பான் இன்ஜின் மாடல் வந்து ஓட்டியாச்சு. ஸோ செம்மையாக இருந்தது, சில்வர் கலரு நம்ம தம்பி இது. ஸோ பார்த்தீங்களா அங்கே நிற்கிறானா. ஸோ இது ஓட்டி முடிச்சாச்சுங்க. எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. தென் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் கிட், அதாவது G1 இந்தியன் கிட்டில் போட்ட நம்மளோட மாப்பிள்ளையோட வண்டியை ஓட்டி பார்க்கலாம். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பீட் போக முடியாது, ஏன்னா இப்போ தான் வண்டி டியூன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் உங்கள்கிட்ட முன்ன சொன்ன மாதிரி தான் நம்ம நல்ல டியூன், அதாவது பர்ஃபெக்டாக நம்ம YAMAHA RX100 பண்ணியிருந்தோம்னா 1,00,000 கிலோமீட்டர் வரையும் சும்மா சூப்பராக ஓட்டலாம். தென் பார்த்தா இன்ஜினில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான் இருக்கும். இல்லைன்னா இப்படி தான். இப்போ இதை டியூன் பண்ணியிருக்காங்க, ஓரளவுக்கு ஸ்பீட் போக முடியாது இந்தியன். அதாவது சொன்னோன்னா இந்த RX100 ப்ளூ கலரு. ஸோ இதை எடுத்து நான் அப்படியே பொறுமையாக ஜாலியாக ரைட் போகலாம். தென் உங்களை வ்ளாகில் ஒன்று பேசிகிட்டே வரேங்க, வாங்க போகலாம். இந்த மாடல் இந்தியன் மாடல் பார்த்துலாம். ஜப்பான் மாடல் நம்ம கூடயே வரும் வீடியோ எடுக்க போகலாம். அந்த ஸ்டார்ட் ஆகிடு, கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணும் போது கொஞ்சம் இது இந்தியன் கிட்ட ரொம்ப இது பண்ணுவான். இந்தியன் மாடல் சொன்ன மாதிரி பண்ணுறோம் இருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் சோக், அதாவது லைட் ஆன் பார்த்தீங்கன்னா சோக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இது பார்த்தீங்கன்னா இந்தியன் மாடல் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதில் வர உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன், அது மறந்துட்டேனே. எனக்கு அப்புறமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணுவோம். ஆடா வண்டி ஆன் பண்ணுற முதல்ல. ஆஹா ஒரே அடியில் ஆன இப்போ அவ்வளோதான்டா. ஸோ சவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும், ஏன்னா டியூன் பண்ணது ஒழுங்காக டியூன் ஆகலை. பட் ஆனால் இதுக்கப்புறம் டியூன் பண்ணியாச்சு. ஆனால் ஒரு 3000 கிலோமீட்டர் வரையும் கொஞ்சம் ஸ்பீட் போகக்கூடாது, வேறு ஒன்றும் இல்லை. போகலாமா? ஸோ என் மாப்பிள்ளை வேறு ஸ்பீடு அவ்வளோக்கா போவானான்னு சொன்னால், நான் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணி போகிறேன், ரொம்ப ஸ்பீடு வேணாம். ஸோ இந்த பைக் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜா மாதிரி தாங்க போயிட்டுருக்கேன். சல்லுன்னு வந்துச்சு பார்த்தீங்க ரீச்சு. ஒரு டக்குன்னு அந்த ஃபஸ்ட்டு பிக்கப்பே சூப்பராக இருக்குங்க RX100 பொறுத்த வரையும். ஏன்னா 2 ஸ்ட்ரோக்னா சொல்லவே தேவையில்லை, நிறைய வாட்டி சொல்லிட்டேன். ஸ்மூத்தாக போகுது பார்த்தீங்களா பைக். அதில் இதுதான் பைக்கோட ஸ்பெஷாலிட்டியே. அந்த நம்ம சில்வர் கலரில் வரும்போது அந்த நாய் துரத்துனுச்சு. இப்போ வேறு ஒரு கலர் ப்ளூ கலரில் வரும், ஸ்கை ப்ளூ கலரில். ஸோ இதுக்கு அந்த நாய் துரத்துதான்னு பார்ப்போம். துரத்தாதுன்னு நினைக்கிறேன். யூடர்ன் பண்ணிடுவோமா? யூடர்ன். ஆஹா ஆஃப் ஆகிட்டானே செல்லக்குட்டியே. ஒரு குடும்பம் கீரில் இருக்கு. ஆனா சில டைம் ஆனாவும் டென்ஷன் பண்ணுவாங்க. ஆனாயிட்டான் பங்கமாக வந்துட்டு இருக்கோம். கோழி பார்த்து போங்க. கேமராமேனுக்கு ஒரு நவீனுக்கு. ரொம்ப ஸ்பீட்லாம் போகல இந்த பைக்கில். மாப்பிள்ளை பார்த்துக்க, நான் ரொம்ப ஸ்பீட்லாம் போகல. ஏன்னா பைக் கொடுக்கும்போது அவன் வந்து கொடுத்துட்டு அவன் வெளியே போயிட்டாங்க நம்ம மாப்பிள்ளை. இது பார்த்தீங்கன்னா பைக் வந்து ரொம்ப ஸ்பீடு, ஏன்னா டியூன் பண்ணியிருக்கான். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பைக் மேலே கிரேஸ் இருக்கு மாதிரி அவனும் அந்த கிரேஸோடு தான் சொன்னான். ஸோ ரொம்ப ஸ்பீட்லாம் போகல. ரிவ்யூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40லே போகிறேன், 50 கூட தொடலை, 45ல் தான் போகிறேன். ஏன்னா அந்த டியூனுக்கோசம் தான் இந்த பைக் ஸ்பீட் போகல. ஆனால் இது ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் ஃபுல் ரிவ்யூ கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வண்டியோட டெக்னிக்கலான கொஷின்ஸ் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பங்கமாக இருக்கும். இப்படி கூட இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணால் நான் காலேஜ் டைம்ஸில் நிறைய பார்த்துருக்கேன். அதெல்லாம் கூட உங்களுக்கு கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ போகலாங்க. பைக்கை கொண்டு போய் அழகாக இங்கே நிறுத்தி விட்டு பிறகு என்ன அது அப்படியே நான்ச்சா சூப்பரா ஓகேங்க. தென் ஃப்ரண்ட் வீல்லாம் நம்ம தூக்கலை, தூக்கி தான் நல்லா இருந்திருக்கும். தான் ஒழுங்கு டியூன் ஆகலை. இல்லை டியூன் ஆகிடுச்சா இந்த வண்டி முன்னாடி வீல தூக்கிடலாம். அந்த பைக் சவுண்ட் காட்டுது. ஏதாவது இன்னும் டியூன் ஆகிடுச்சுன்னா மாப்பிள்ளை வண்டி வேறு லெவல் பண்ணிடலாம். புகை தள்ளுதா? இது நான் வீடியோவில் போட்டா உங்கள் வீட்டில் பார்க்க மாட்டாங்களா? நான் போடுறேன். இதே சிரிப்போடு இருக்கிறேன். இவன் மாட்டணும், நான் சந்தோஷப்படணும். சரி ஓகேங்க. தென் பைக் ஒரு பக்கம் நிறுத்திடலாம். ஹே காய்ஸ், தென் பார்த்தீங்கன்னா நம்ம ஊல் பாருங்க இங்கே நிற்கிறான் அழகாக சூப்பராக. தென் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் 2 பைக்குமே ஓட்டியாச்சு. ஸோ நம்மளோட இந்தியன் கிட், அதாவது 18 மாடல்ஸை
1989 மாடலு அண்ட் தென் இது 93 மாடல் ஓகேவா 1993 மாடல் அதானே என்ன அது ஊன்னு சொல்ல மாட்டேறா. ஸோ பார்த்தீங்கன்னா 2 பைக்குமே செம்மையாக ஓட்டி பார்த்தாச்சுங்க. ஸோ இந்த பைக் அவ்வளோக்கா ஸ்பீட் போகல, நம்ம சில்வர் பைக்கில் வந்து செம்மையாக ஸ்பீட் போனாச்சு. தென் இதுக்கப்புறமும் நான் vlog முடிச்சுட்டு கண்டிப்பாக ஸ்பீட் போவேன். ஸோ ஸ்பீடாக ஓட்டலாமா, நான் கூட நீ டியூன் பண்ணி வச்சிருக்கேன்னு நினச்சி நான் பேசிகிட்டு இருக்கேன். மற்ற என் மாப்பிள்ளை வண்டி தான் டியூன் பண்ணியிருக்கு, நம்ம தம்பியோட வண்டி டியூன் பண்ண தேவையில்ல. அப்படியே தான் தம்பி ஹாய் சொல்கிறேன், இதையாச்சும் சொல்லுவியா? சரி ஓகேங்க. பைக்கோட பேர் நம்ம தம்பியோட வண்டிக்கு நம்ம எப்பயுமே vlog எண்டில் வந்து நம்ம பசங்க என்ன பைக் பேர் வச்சுருக்காங்க அந்த கிரேஸோட பேரும் சொல்லுவோம். இது நம்ம சில்வர் வந்து பேர் வந்து ராவணன், அவனுக்கு இப்போ தான் பேர் வச்சேன் ஜாய். ஸோ நம்ம கேமிங் சேனல் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம கேமிங் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக கொடுங்க. அது சேனல் பேர் வந்து ஜாய்ஸ் பேக்கு. ஸோ கண்டிப்பாக அதோட சப்போர்ட் உங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தென் பார்த்தீங்கன்னா இந்த vlog இதோட எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ செம்ம வைபாக இருந்துச்சு ஆர்எக்ஸனோட. கண்டிப்பாக ஃபுல் டீட்டெயிலாக டெக்னிக்கலான கொஷின்ஸுக்கெலாம் நான் வந்து ரிவ்யூ பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து சும்மா பைக் ரைட் பண்ணி சும்மா உங்களுக்கு யதார்த்தமாக சொல்லியிருப்பேன் எப்படி இருக்குன்ட்டு. டெக்னிக்கலாக வேணால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லைன்னா மேபி ஃபுல்லாக பண்ண பார்க்குறேன். ஓகேங்க, பாய், டாடா.